மேல ஏறி பாருங்க, அது ஃபுல்லா இதை பாருங்க, இங்க ஏறினா உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாவே பெண்டு விழுந்து எல்லாமே அப்படியே ஒழுகுது உள்ள. எனக்கு தயவு செய்து நீங்க வந்து எல்லாமே இது ஃபுல்லா எடுத்துடுங்க. இது எனக்கு என்னைக்கு இருந்தாலும் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் தான். இல்ல இன்னொன்னு சொல்லணுமா, இது வந்து துரு பிடிக்குது எனக்கு ஃபுல்லாவே தகரம். நான் சிமெண்ட் ஷீட் போடலாம் அப்படின்ட்டு மாத்தத்துக்காக பாத்துட்டு இருக்கேன். நான் இதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் தயவு செய்து எனக்கு அதை எடுத்து விட்டுருங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க, அதே மாதிரி இது எல்லாமே நான் உங்களுக்கு இதை எடுத்து விட்டுருவேன். ஓகேங்களா? அது ஃபர்ஸ்ட் நான் பக்காவா பண்ணிட்டு தான் இருந்தேன். அது கொஞ்சம் இப்போ நீங்க இது பண்ணதுனால இது பண்ணிடுவேன். நீங்க இது பண்ணிட்டு உங்களுக்கு மரத்தையே எல்லாத்தையும் வெட்டி கிடைச்சிருவாங்க. இதை நம்ம எடுத்துருவோம், கண்டிப்பா தயவு செய்து இது எடுத்து பெஸ்ட். சரிங்க, நன்றிங்க.